ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பனக்கல்கண்டு பால் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 2 டீஸ்பூன் பனக்கல்கண்டு, 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பனக்கல்கண்டு பால் ரெடி ஆகிடுது. இதை ட்ரை காஃப் போது சாப்பிட்டா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ப்ரொசீஜர் இஸ் வெரி சிம்பிள். அண்ட் இதில் யூஸ் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடிலி அவைலபிள் அட் ஹோம் தான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். If you like this video, do subscribe to my channel, do like and share the video. Thank you so much. Bye bye.